ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம முள்ளங்கி சாம்பார் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பருப்பு எடுத்து ஊற வச்சு நம்ம குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் வர்ற அளவுக்கு நம்ம பருப்பை வேக வச்சிடலாம். புளி தேவையான அளவு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 பெரிய முள்ளங்கி எடுத்துருக்குறோம். இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றுறோம். அதோட நம்ம கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் போடுறோம். ஓரளவு கடுகு வெடித்து வந்ததும் நம்ம கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டு வெங்காயத்தை போடலாம். நறுக்கி வச்சுருக்க 2 வெங்காயத்தை போட்டுருவோம். கூடவே பச்சை மிளகா, பூண்டு 2ஐயும் போட்டு அதோடு மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்குங்க. ஓரளவு பொன்னிறம் ஆனதும் நம்ம தக்காளியை போடலாம். தக்காளியும் கூடவே சேர்த்து வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நறுக்கி வச்சுருக்க முள்ளங்கியும் அது கூடவே போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம மசாலா போடணும். முள்ளங்கி நல்லா வேக விடணும். நல்லா வேகின பிறகு நம்ம மசாலாவை போடலாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நல்லா வேக விடுங்க. வெந்திருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்குங்க. முள்ளங்கி நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம மசாலாவை போடலாம். நாங்கள் வெறும் சாம்பார் பொடி மட்டும்தான் போடுறோம். சாம்பார் பொடி போட்டுக்குங்க. பருப்பு குக்கர்லேருந்து வெந்ததை எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அது கூடவே நம்ம புளியை கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ இது 2ஐயும் மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம அந்த வதக்கி வச்சுருக்க முள்ளங்கியோட சேர்த்து போடலாம். சாம்பார் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததும் ஓரளவு கொதித்ததும் நம்ம பெருங்காயத்தூள் போடலாம். கொஞ்ச நேரம் மூடி வைங்க. நல்லா முள்ளங்கி வேகட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசம் அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.